ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி வீடியோவில் நம்ம தொடர் இருமலுக்காக எங்கள் பாட்டி சொன்ன ஒரு கஷாயம் அதை பற்றி பார்க்க போகிறோம். நீங்கள் இப்போ தான் என்னுடைய சேனலை முத பார்க்குறீங்கன்னா என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை ப்ரெஸ் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த கஷாயம் செய்கிறதுக்கு நம்ம ஒரு வெத்தலை, கொஞ்சம் சுக்கு, சித்திரத்தை, திப்பிலி, அதிமதுரம், அப்புறம் கொஞ்சம் துளசி இலை, மஞ்சத்தூள், மிளகு, ஓமவல்லி இலை இருந்தால் ஓகே, இல்லைன்னா ஓமம், இதையெல்லாம் நம்ம எடுத்துக்கிறோம். அப்புறம் கொஞ்சம் காஞ்ச திராட்சை, பேரிச்சங்காய் அதை எடுத்துக்கணும். இப்போ நம்ம ஒரு உரலுக்குள்ளே போட்டு சுக்கு ஒன்று தனித்தனியாக நீங்கள் ஒன்று ரெண்டாக தட்டிக்கங்க. சுக்கு போடுங்க. இப்போ நம்ம திப்பிலி போடுறோம். அப்புறம் அதிமதுரம் போடுங்க. அப்புறம் ஒன்று ரெண்டாக நீங்கள் தட்டிக்கலாம். மிளகு, ஓமம் எல்லாத்தையும் நீங்கள் போட்டு தட்டிக்கங்க. அப்புறம் பேரிச்சங்காயில் இருக்கிற கொட்டையை எடுத்துடுங்க. அதாவது நம்ம வீட்டில் அடிக்கடி இது செய்யணும். அதான் யாருக்காவது உடம்பு சரியில்லைன்னா இதை செய்ய வேண்டியிருக்கும். அதுக்கு நம்ம கொஞ்சம் தான் இந்த பொருள் யூஸ் பண்ணுவோம். ஆனால் கடையில் போய் கேட்டிங்கன்னா எல்லாம் 50 கிராமாக தருவாங்க. ஸோ அதை நீங்கள் வாங்கி வச்சுட்டு ஃப்ரிட்ஜுக்குள்ளே போட்டு ஒரு டப்பாவில் வச்சுட்டிங்கன்னா எவ்வளோ காலம் ஆனாலும் கிடாது. உடனே இருமல் வந்ததுன்னு வச்சிங்களேன், உடனே கொஞ்சம் எடுத்து இந்த மாதிரி நம்ம ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிடலாம். எல்லா பொருளையும் நீங்கள் ஒன்று ரெண்டாக தட்ட வேண்டியதுதான் உங்கள் பெரிய வேலை. பாருங்கள், இப்போ நம்ம எல்லாத்தையும் ஓரளவு தட்டி வச்சிட்டோம். இந்த மாதிரி நீங்கள் ஒன்று ரெண்டாக தட்டி வச்சுக்கோங்க. தட்டி வச்சுட்டு நம்ம அப்புறமே கஷாயம் வைக்க போகிறோம். ஆனால் இந்த இலையெல்லாம் தட்டாதீங்க. இப்போ ஒரு மண் சட்டி எடுத்துக்கோங்க. மண் சட்டியில் வச்சா ரொம்ப நல்லது. மண் சட்டி உங்கள்கிட்ட இருந்தால் எடுத்துக்கோங்க. உங்கள்கிட்ட மண் சட்டி இல்லைன்னு வச்சுக்கோங்களேன், அடி கனமான ஒரு எவர் சில்வர் பாத்திரத்துலேயும் எடுத்துக்கலாம். தட்டி வச்ச பொருளெல்லாம் போடுங்க. ஆனால் இலையும் வெத்தலை, அந்த துளசி இதை நம்ம போடக்கூடாது. இப்போ பாருங்கள், நம்ம தட்டி வச்சு அந்த சுக்கு, அதிமதுரம், திப்பிலி, மிளகு, ஓமம் எல்லாத்தையும் நீங்கள் நல்லா புகை வர்ற மாதிரி வறுக்கணும். ஒரு 5 நிமிஷம் நல்லா புகையை வர்ற மாதிரி. ஆனால் தீயை மிதமாக வச்சுக்கோங்க. இப்போ நல்ல ஒரு வாசனை வரும். அந்த மாதிரி நல்லா வறுத்துடுங்க. இப்போ பாருங்கள் எப்படி புகை வருதுன்னு. அந்த மாதிரி புகை வர வரைக்கும் வறுத்துட்டு வெத்தலையை 1 ரெண்டாக கிள்ளி போட்டுக்கோங்க. துளசி இலையையும் அதோட சேர்த்துக்கோங்க. 2 கிளாஸ் தண்ணி ஊற்றுங்க. இந்த 2 கிளாஸ் தண்ணி 1/4 கிளாஸில் சுண்டுற வரைக்கும் நம்ம அதை கொதிக்க விடணும். இப்போ இதோட நம்ம 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூளும் சேர்த்துக்கலாம். அடுப்பை நீங்கள் சிம்மில் வச்சுடுங்க. அது பாட்டுக்கு சுண்டிட்டு இருக்கட்டும். பாருங்கள், நல்லா கொதிச்சிட்டே இருக்குது. இது ஒரு வைத்திய முறை தாங்க. இதை நம்ம தினைக்கும் குடிக்கக்கூடாது. சளி, இருமல் இருக்கிறப்ப நம்ம இதை உடனே செய்து இளம் சூடாக 3 வேளை குடிக்கணுங்க. ஒரு நாளைக்கு 3 வேளை குடித்தா போதும். உடனே இருமல் எல்லாம் நின்றுடும். அப்படி உங்களுக்கு பிரியப்பட்டிங்கன்னா அப்புறம் ஒரு 2 நாள் கழித்து இன்னொரு தடவை குடிக்கலாம். பாருங்கள், இப்போ நல்லா 1/4 கிளாஸ் அளவுக்கு சுண்டி போயிடுச்சு. பாருங்கள், இதுதான் கரெக்டான பதம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நம்ம கஷாயம் ரெடி ஆயிடுச்சு. 1/4 கிளாஸ் அளவுக்கு நல்லா சுண்டி கஷாயம் ரெடி. இதை நீங்கள் இப்போ ஒரு கிளாஸில் இது மாதிரி வடிகட்டிக்கங்க. இது கூட 1 டீஸ்பூன் தேன் சேர்த்துக்கோங்க. அப்படி உங்கள் வீட்டில் தேன் இல்லைன்னா நீங்கள் பனங்கல்கண்டு கூட சேர்த்துக்கலாங்க. பனங்கல்கண்டு சேர்க்குறதா இருந்தால் சுக்கு எல்லாம் தட்டி போட்டோம் பாருங்கள், அப்பயே போட்டிங்கன்னா அது ஈஸியாக கரைஞ்சிடும். ஓகே வியூவர்ஸ், நம்ம வீட்டில் யாருக்காவது இருமல், சளி வந்தால் இந்த மாதிரி நீங்கள் உடனடியாக கஷாயம் செய்து கொடுத்து ஒரே நாளில் இருமலை சரி பண்ணிக்கோங்க. என்னுடைய வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இதை விட இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவோடு உங்களை நான் சந்திக்கிறேன். ஓகே, தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். வாழ்க வளமுடன்.